நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்களா? அப்போ எங்கள் வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஹாய், ஐ எம் மோனப்பிரியா, ஆர்கிடெக்ட் ஃப்ரம் தேவகோட்டை. லாஸ்ட் வீடியோவில் பிளிந்த் பீம்கான கான்கிரீட் ஒர்க் பார்த்தோம். இப்போ பேஸ்மெண்ட்க்கு பிரிக் ஒர்க் பார்த்தீங்கன்னா 1:5 இல்லைனா 1:6 ரேஷியோவில் கலவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பிரிக்கோட லென்த் பார்த்தீங்கன்னா நம்ம 9 inch இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க்கான சிமெண்ட். அது வந்து நம்ம குயிக் செட் ஆகிற மாதிரி சிமெண்ட்டாக சூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கான்கிரீட்டுக்கும் பிரிக் ஒர்க்குக்கும் நம்ம வேறு சிமெண்ட் சூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். இன்னர் சர்ஃபேஸ்க்கு நம்ம ரஃப்பான ஒரு பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லது.